friends, welcome to மெட்ராஸ் சமையல். இன்னைக்கு நம்ம மெட்ராஸ் சமையல்ல சுவையான சிக்கன் மஞ்சூரியன் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இது வந்து நான் அப்புறமா ஃப்ரைட் ரைஸ் கூட அட்டகாசமான சைடு டிஷ். இது பண்றதுக்கு நான் இன்னைக்கு 1/2 கிலோ எலும்பில்லாத சிக்கன் துண்டுகள் எடுத்துர்க்கேன். அதை வந்து இந்த மாதிரி மீடியம் சைஸ் பீசஸா வெட்டி வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பவுல்ல சேர்த்துடலாம். கூடவே ஒரு முட்டை, 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, அப்புறமா கொஞ்சமா மிளகு, கூடவே இதை வந்து சேர்த்து பைண்ட் பண்ணுறதுக்காக 3 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, கூடவே 3 டேபிள் ஸ்பூன் சோள மாவு. நீங்கள் மைதா மாவு சேர்க்க மாட்டிங்கன்னா வெறும் சோள மாவு மட்டும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். ஒருவேளை ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கோங்க. சரியாக இருக்குது. இதை வந்து நம்ம உடனேவும் பொரிக்கலாம், இல்லை 15 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறமும் நம்ம பண்ணலாம். இப்போ எண்ணெய் சூடாக இருக்குது, போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வந்ததும் இதை எடுத்து வெளியே வச்சுருங்க. சிக்கன் பொரிச்சாச்சு. இப்போ நம்ம மஞ்சூரியன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் சின்ன சின்னதாக நறுக்குன 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி, கூடவே சின்ன சின்னதாக நறுக்குன 1 டேபிள் ஸ்பூன் பூண்டு, இப்போ இதில் ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். கூடவே குடை மிளகாய். இது வந்து 1 நிமிஷம் லைட்டாக வதங்கினா போதும். இப்போ இதில் நம்ம சாஸ்லாம் சேர்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ். உங்ககிட்ட வந்து டார்க் சோயா சாஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். லைட் சோயா சாஸ்னால் 1 டேபிள் ஸ்பூன் போதும். 1 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், 2 டேபிள் ஸ்பூன் தக்காளி சாஸ், அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ். உங்களுக்கு கொஞ்சம் ட்ரையாக வேணும் அப்படின்னா சாஸ் சேர்த்ததும் நம்ம சிக்கனை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். செமி கிரேவியாக வேணும் அப்படின்னா ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப் போல் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. அப்படியே சேர்த்தா கலங்காது, அதனால தான் கரைச்சிட்டு பண்ணுறோம். இது ஒரு கொதி வந்ததும் கொஞ்சம் கெட்டியாகும். பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியானதும் நம்ம வச்சுருக்க சிக்கனை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. கடைசியாக இதில் கொஞ்சம் மிளகு, அப்புறமா கொஞ்சமாக உப்பு. நம்ம சேர்த்த எல்லா சாஸ்லேயும் உப்பு இருக்கும், அதனால் உப்பு சேர்க்கும் போது கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா கொஞ்சம் நறுக்குன வெங்காயத்தால் சேர்த்துக்கோங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். டடா, நம்மளோட சுட சுட சிக்கன் மஞ்சூரியன் சூப்பராக தயாராகியாச்சு. நான் இன்றைக்கி பன்னீர் ஃப்ரைட் ரைஸோட ஜாலியாக சாப்பிட போகிறேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மெட்ராஸ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாவின் சுவையரும்புகள் மலரட்டும்.